இன்றைக்கி நம்ம அக்ரி டெக் சேனலுக்கு 9 டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்திருக்குது. 59,000 முதல் 1,45,000 வரைங்க. ரொம்பவே லோ பட்ஜெட் டிராக்டருங்க. வாங்க அந்த டிராக்டரோட முழு வரம் என்னன்ட்டு பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். அப்போ தான் ஒரு டிராக்டரோட டீட்டெயில்ஸு மற்றும் லொக்கேஷனு ப்ரைஸ் எல்லாமே உங்களுக்கு முழுசாக தெரிய வரும். வாங்க நம்ம அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி என்னென்னட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ அந்த டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த சிவராஜ் 735FE இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2004 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகரிங்க. வண்டியோட பெயிண்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. டிராக்டரோட இன்ஜின் கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு அவைலபிள் இருக்குங்க. பம்பர் அவைலபிள் இருக்குது. ஹூக்கு பெட்டும் அவைலபிள் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு கரண்ட்டில் இல்லைங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. டயர் பண்ண பார்த்தீங்கன்னா பேக் டயர் 13 சைஸுங்க. ரீடயர் போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரு 30லேருந்து 40 பைசா கண்டிஷன் இருக்குங்க. இருக்கின்ற லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 1,28,000 சொல்கிறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. செக் பண்ணிவிட்டு வாங்கிக்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட்டு டிராக்டர் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ட்ராக் 439ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலு. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருது. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் ரீடயருங்க ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். 13 சைஸ் டயருங்க. வண்டியோட கண்டிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லேட்டஸ்ட்டாக பார்த்தாங்க சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா டாப்பு ஊக்கு பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட்டிருக்கீங்க. வண்டி ஒரு தெளிவான கண்டிஷனில் இருக்குது. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குது. அந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைக்கு 1,25,000 கேட்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நம்ம இப்போ அந்த நெக்ஸ்ட்டு டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நியூஹோலண்ட் 3030ங்க. டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. வண்டி வாங்கினதுலேருந்து சிங்கிள் ஓனர் கையில் தாங்க இருக்குது. டிராக்டரோட ஹெச்பி உங்களுக்கு 35 ஹெச்பிங்க. கேட்டகரி உங்களுக்கு 39 ஹெச்பி கேட்டகரியில் வருங்க. டிராக்டரோட ஸ்டேரிங் உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு. பிரேக்கு உங்களுக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட டயர் பாயிண்ட் உங்களுக்கு 4மே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயர் ஒரு 80 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயரோட சைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 13 சைஸ் டயருங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு அவைலபிள் இருக்குங்க. டிராக்டரோட பெயிண்ட் கண்டிஷன் உங்களுக்கு ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. டிராக்டரோட கண்டிஷன் உங்களுக்கு இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. லேட்டஸ்ட்டாக இப்போ தாங்க கிளச்சு உங்களுக்கு கிளச்சு பிரேக்கு ரெண்டுமே வேலை பார்த்துருக்காங்க. சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இல்லைங்க. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 1,45,000 சொல்கிறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு MF 1035ங்க. மேசி ஃபர்கூசன் 1035DIங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிங்கிள் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 35 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க. பிரேக்கு உங்களுக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டரோட டயர் பாயிண்ட் பற்றி உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் உங்களுக்கு ஒரிஜினல் டயருங்க ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். பேக் டயர் உங்களுக்கு ரீடயருங்க ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்கும். இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் சுத்தமாக இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பட்டு பம்பர் இருக்குங்க. மெர்காடு லைட்டாக அரைச்சிருக்கும். ஒரிஜினாலிட்டின்னு பார்த்தீங்கன்னா ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கே பெயிண்ட் டச்சப்பு கிடையாது. ஓனர் கேட்கின்ற விலை பார்த்தீங்கன்னா 1,35,000 கேட்குறாருங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்க. கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சோனாலிகா TI RX 42ங்க. இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2010 மாடலுங்க. ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 42 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நார்மல் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு சிங்கிள் கிளச்சு. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருதுங்க. டிராக்டரோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிருங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேக் டயர் ரீடயருங்க ஒரு 20லேருந்து 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரும் உங்களுக்கு ஒரு 40 பைசா கண்டிஷன் இருக்கும். இன்ஜின் கிரவுண்டு சுத்தமாக இருக்குங்க. புக்கு கண்டிஷன் புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு டேக்ஸு கரண்ட்டில் இல்லை. இருக்கின்ற லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு 1,60,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க. நேரில் போனால் அனுசரித்து பேசிக்கலாம். கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்குங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம்.
வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீடைல்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மகேந்திரா 4.1/DIங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2006 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட ஹெச்பி கேட்டகரி உங்களுக்கு 40 ஹெச்பி கேட்டகரிங்க. ஸ்டேரிங்கு நார்மல் ஸ்டேரிங்கு, கிளச்சு சிங்கிள் கிளச்சுங்க, பிரேக்கு நார்மல் பிரேக்கோட வருது. டிராக்டர் ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க, எங்கேயுமே பெயிண்ட் டச்சப் கிடையாது. 4 டயரும் ஒரிஜினல் டயருங்க. பேக் டயரு 12 சைஸ் டயருங்க, ஒரு 20 பைசா கண்டிஷன் இருக்கும். ஃப்ரண்ட் டயரு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பார்த்தீங்கன்னா டாப்பு ஹூக்கு பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா பெட் இருக்குங்க. வண்டியோட புக்கு கண்டிஷனுக்கு புக்கு கரண்ட்டில் இருக்குங்க. எஃப்சி பண்ணியிருக்காங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை, டேக்ஸு கரண்ட்டில் இருக்குங்க. வண்டியோட இன்ஜின் கண்டிஷன் இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. கேட்கின்ற விலைக்கு 1,42,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. நேரில் போய்ட்டு வண்டியோட புக்கை தரவாக செக் பண்ணிவிட்டு வாங்கிங்க. வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீடைல்ஸ் பற்றி பார்க்கலாம். நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போகிற டிராக்டர் என்ன பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிவராஜ் 735ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2000 மாடலுங்க. ஓனர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செகண்ட் ஓனருங்க. டிராக்டரோட டயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ரண்ட் டயர் ஒரிஜினல் டயருங்க, பேக் டயர் ரைட் டயருங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப்பு ஹூக்கு பெட்டு பம்பர்னு ஃபுல் செட்டு எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் இருக்குது. டிராக்டரோட கண்டிஷன் அப்படியே ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு 92,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் இல்லைங்க, நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பரு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருங்க. லொக்கேஷன் திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. வாங்க நம்ம இந்த நெக்ஸ்ட் டிராக்டரோட டீடைல்ஸ் என்னன்ட்டு பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீட்டெயில்ஸ் பற்றி பார்ப்போம். இந்த MF 1035ங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1997 மாடலுங்க. நார்மல் இன்ஜினுங்க. ஹெச்பி உங்களுக்கு 35 ஹெச்பிங்க. இன்ஜின் நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. ஒரே ஒரு ஓனர் தாங்க. டயர் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா பேக் டயர் உங்களுக்கு ரைட் டயருங்க, ஒரு 30 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் டயரு ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்குது. பேனட்டு உங்களுக்கு பெயிண்ட் டச்சப்பு பண்ணியிருக்காங்க. எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் பம்பர் இருக்குங்க. ஹூக்கு பெட் அவைலபிள் இருக்குங்க. டாப்பு அவைலபிள் இருக்குங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனில் இருக்குங்க, நல்ல தெளிவான கண்டிஷனில் இருக்குது. லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலை நிமித்தங்களுக்கு 75,000 கேட்குறாருங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸ்லங்க, நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் இந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருங்க. மேலும் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ தான் நான் போகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டீஸ் பண்ண வரும். எந்த ஒரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம். வாங்க நம்ம இப்போ நெக்ஸ்ட் டிராக்டரோட டீடைல்ஸ் பற்றி பார்ப்போம். நெக்ஸ்ட் டிராக்டரோட டீடைல்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 1035ங்க. MFங்க. DI இன்ஜினுங்க. மாடல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2002 மாடலு, ஒரே ஓனருங்க. டயர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேக் அண்டு ஃப்ரண்ட் உங்களுக்கு ரெண்டுமே ஒரிஜினல் டயருங்க. வண்டி செல்ஃப் கண்டிஷனுங்க. நல்லா இன்ஜினு கிரவுண்டு கீர் பாக்ஸு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. லொக்கேஷன் உங்களுக்கு திருவாரூர் மாவட்டத்தில் இருக்குங்க. ப்ரைஸை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓனர் தரப்புலேருந்து 60,000 எதிர்பார்க்குறாருங்க. நேரில் போனால் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. மேலும் நம்ம சேனலை இதே போல் உங்களோட டிராக்டர் மற்றும் விவசாய உபகரணங்களை சேல்ஸ் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணி உங்கள் டிராக்டர் ஃபோட்டோஸும் மற்றும் இம்ப்ளிமெண்ட் ஃபோட்டோஸும் சென்ட் பண்ணிங்கன்னா நம்ம இதேமாரி வீடியோ மேக் பண்ணி உங்களோட டிராக்டரையும் மிக விரைவாக சேல்ஸ் பண்ணுறதுக்கு நம்ம அக்ரி டெக் டீம் ஹெல்ப் பண்ணுங்க. இந்த வீடியோவில் 9 டிராக்டர் போட்டிருக்காங்க. இதில் எந்த டிராக்டர் வேணுமோ சூஸ் பண்ணிட்டு வாங்குங்க. மேலும் இதுபோல் ஒரு இன்னொரு டிராக்டர் சேல்ஸ் வீடியோவில் சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள். நன்றி, வணக்கம்.